ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதை எலிஃபண்ட் யாம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கால்சியம், பாஸ்பரஸ், அயன்னு ரொம்ப சத்தான ஒரு காய்கறி இது. நான் ஒரு பெரிய சைஸ் சேனக்கிழங்கு எடுத்து அதோடைய தோல்கள் எல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி தகடாக நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணீரை கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த கொதிக்கிற தண்ணீரில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்த்த கொதிநீரில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற சேனக்கிழங்கை போட்டு நல்லா வேக வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். 80% இது நல்லா குக் ஆகிடும். இந்த மாதிரி கொதிநீரில் இந்த சேனக்கிழங்கை போட்டு குக் பண்ணுறதுனால இதில் ஏதாவது தூசியோ அழுக்கோ இருந்தால் அது அந்த தண்ணீரிலே கரைஞ்சி போயிடும். 80% இந்த சேனக்கிழங்கு வெந்ததும் அதை வடிகட்டி ஒரு தட்டில் போட்டு அதை நல்லா காய விட்டுருங்க. இப்படி உலர வச்ச இந்த சேனக்கிழங்க ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் நல்லா பொரிச்சுக்கோங்க. ஏற்கனவே இதை 3/4 நம்ம குக் பண்ணிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால இந்த சேனக்கிழங்கு இன்னும் கிறிஸ்பியாக சிப்ஸ் மாதிரி ரெடி ஆகிடும். இப்போது எல்லா சேனக்கிழங்கையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளோ ட்ரையாக கிறிஸ்பியாக சிப்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சேனக்கிழங்கு தண்ணியில் விட்டு கொதிக்க விடுறப்போ உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி குலுக்கி எடுத்து வச்சதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே இந்த சேனக்கிழங்குல ஃபுல்லாக மசாலா கோட் ஆகிடும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டோம், எண்ணெயில் போட்டு பொரிச்சும் எடுத்துட்டோம். இந்த கடைசி ஸ்டெப் அந்த சேனக்கிழங்கை நல்லா ரோஸ்ட் ஆக்கிறதுக்காக நம்ம பண்ணுறது. இப்போ பொரிச்ச சேனக்கிழங்கை போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கம்மியாக எண்ணெய் விட்டு நீங்கள் பண்ணால் போதும். இப்போ சேனக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும், அவ்வளோதான். நல்லா வதக்கி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுடுங்க. அப்போது இந்த சேனக்கிழங்கு நல்லா ரோஸ்டாக சிப்ஸ் மாதிரி வந்துடும். அவ்வளோதான். சுட சுட டேஸ்ட்டாக கிறிஸ்பியான சேனக்கிழங்கு ஃப்ரை, அதாவது எலிஃபண்ட் யாம் ஃப்ரை ரெடி.